ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். அபுதாபியில் உள்ள இன்டகிரேட்டட் ஃபார்ம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அபுதாபியில் இப்படி ஒரு இடமா அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ்னே சொல்லலாம். கண்டிப்பாக நம்ம குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த ஃபார்மை வந்து நம்ம சுற்றி காமிக்கலாம். அங்கே நாங்கள் 2 hours வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவ்வளோ நேரம் எப்படி போச்சு அப்படின்றதே எங்களுக்கு வந்து தெரியலை. இந்த ஃபார்ம் ஷாப்போட நேம் பார்த்திங்கன்னா மசாரா. இது வந்து சஹாமா ஏரியாவில் இருக்குது. இதோட லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது ஃபார்ம் ஷாப் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே நிறையா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம இந்த ஃபார்ம் ஷாப்லேயே வந்து தேவைப்பட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். ஃபார்முக்குள்ளே போக வேண்டாம் அப்படின்னு நினச்சா. இங்கே நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கி குக் பண்ணி பார்த்தேன். அந்த வெஜிடபிள்ஸோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. எப்போயுமே ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைக்கிற வெஜிடபிள்ஸோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் தானுங்க. அங்கே வெஜிடபிள்ஸ் போக மற்ற ப்ராடக்ட்ஸும் வச்சுருந்தாங்க. ஆயில், சீட்ஸு, கீ அண்ட் தென் ஹனி, ஈவன் ஜூஸஸ் மாதிரி கூட ஸ்மூத்தி, பீட்ரூட் ஜூஸ், டீ வந்து ஹைபிஸ்கஸ் டீ, ப்ளூ டீ, இது எல்லாமே அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ அதுவும் வந்து விற்கிறாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. இது பார்த்திங்கன்னா அங்கே ப்ரிப்பேர் பண்ண கீ, அங்கே வந்து நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி அந்த மாதிரி கூட விற்கிறாங்கங்க. உள்ளே வந்து அனிமல்ஸும் வந்து இருக்குது. அங்கே ஹார்ஸ் கூட வச்சுருந்தாங்க. ஹார்ஸ் ரைடு வந்து நம்ம உள்ளே போய் ஃபார்முக்குள்ளே போய் போகணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். இந்த ஃபார்ம் ஷாப் மட்டும் போயிட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் மற்ற எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா என்ட்ரி ஃபீ மாதிரி கிடையாது. பட் ஃபார்ம் வந்து நம்ம சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அடல்ட்டுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 25 dirhams, கிட்ஸ் 12+க்கு வந்து 15 dirhams அப்படின்ற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஃபார்ம் வந்து சுற்றி பார்த்துட்டு அங்கே உள்ள வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம பறிக்கணும் அப்படின்னா அங்கங்கே நமக்கு ஃபார்மர்ஸ் வந்து இருப்பாங்க. நம்ம சொல்கிற வெஜிடபிள்ஸ் வந்து அவங்க பறித்து கொடுப்பாங்க. பெர் டிக்கெட்டுக்கு அவங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக பாப்கார்னும் ஆர்கானிக் ஜூஸ் அப்படின்ற மாதிரி நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த ஃபார்முக்குள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். மேலேயே பார்த்திங்கன்னா நிறைய கொடி வகைகள் வந்து இருந்துச்சு. கிரேப்ஸு, பீர்க்கங்காய், பாவக்காய், சுரக்காய் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. 2 சைடும் பார்த்திங்கன்னா மின்ட் லீவ்ஸ் வந்து இருந்துச்சு. நிறைய கொரியாண்டர் லீவ்ஸு, கீரை, பீன்ஸு, ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. வாங்க இப்போ நம்ம அந்த ஃபுல்லாக நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம்.
எடுத்துட்டு போயிட்டேன். ஆமா அது வாயில அது ரெஸ்ட் எடுக்குது.